ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அனைவரும் வாழ்க வளத்துடன், வாழ்க வையகம், வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம். இன்றைக்கி நான் ஒரு ஹெல்த் டிப்ஸை சொல்ல போகிறேன். இது நம்பர். இந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணிக்கிறது மூலமாக ஃபீவர், கோல்டு, அதாவது காய்ச்சல், சளி, இருமல், இது மூணுலேருந்தும் நம்ம பாதுகாக்கலாம். இந்த மூணும் வர பிகினிங் ஸ்டேஜ், அதாவது இப்போ நம்மளுக்கு ஜலதோஷம் பிடிக்க போகுது அப்படின்னா தொண்டை ஒரு மாதிரி கரகரன்னு இருக்கும் இல்லையா? ஸோ ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். அந்த நேரத்தில் எழுதிக்கலாம், வந்ததுக்கப்புறமும் எழுதலாம். வர அந்த ஸ்டார்டிங் பிகினிங் ஸ்டேஜ்லேயே எழுதுனீங்கன்னா அது இன்னும் ப்ரொலாங் ஆகாமல் உங்களுக்கு அப்படியே தடுக்கப்படும், அப்படியே சரியாயிடும். சரியாக பெருசாக ஆகாது, இன்க்ரீஸ் ஆகாது, உடனே அது சரியாயிடும். இதே மாதிரி தான் இருமல் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்னாலும் உடனே எழுதிக்கலாம். லைட் ஃபீவர் வர முன்னாடி லைட்டாக ஒரு ஃபீவரிஷாக இருக்குது, கொஞ்சம் சில பேருக்கு என்ன ஆகும், ஃபீவர் வரத்துக்கு முன்னாடி பாடி பெயின் எடுக்கும், அப்புறமா ஃபீவர் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த நம்பரை எழுதிக்கலாம். இந்த நம்பரை எங்கே எழுதலாம்? இந்த நம்பரை லெஃப்ட் ஹேண்டில் எழுதணும், அதாவது நம்ம லெஃப்ட் சைட் ஆஃப் த பாடி எழுதணும். ஓகேயா? லெஃப்ட் ஹேண்ட் அந்த உள்ளங்கைங்கிறது இன்னும் சிறப்பு. ஸோ லெஃப்ட் ஹேண்டு உள்ளங்கையில் ப்ளூ கலரில் எழுதணும் இந்த நம்பரை. நான் என்ன நம்பருங்கிறத உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன், சரியா? ஸோ அந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. யாருக்கு வேணாலும், பிறந்த குழந்தையிலேருந்து யாருக்கு வேணாலும் இந்த நம்பரை எழுதலாம். எவ்வளோ வயசான ஏஜ் லிமிட்லாம் கிடையாது. ஸோ தைரியமாக நீங்கள் இந்த நம்பரை எழுதலாம். இந்த நம்பரை நீல கலரில் தான் எழுதணும். லெஃப்ட் சைடு அந்த உள்ளங்கை, லெஃப்ட் ஹேண்டு உள்ளங்கையில் எழுதுனா இன்னும் சிறப்பு. இல்லை உள்ளங்கையில் எழுதுனா சீக்கிரம் அழிஞ்சிடுது, ஏதாவது வேலை இருக்குதுனால அழிஞ்சிடுது அப்படின்னா நீங்கள் உள்ளங்கையிலையும் எழுதிக்கோங்க. ப்ளஸ் லெஃப்ட் சைடு உடம்புல எங்கே வேணாலும், இடுப்புலையோ, தொடையிலையோ, கால்லையோ, ஷோல்டரில், ஆர்ம்ஸு, அந்த மாதிரி. ஸோ லெஃப்ட் சைட் ஆஃப் த பாடி எங்கே வேணாலும் இந்த நம்பர்ஸை எழுதலாம். ஓகேயா? இந்த நம்பர் நீங்கள் அழிஞ்சிச்சுன்னா உடனே திரும்ப எழுதணும். ஸோ கண்டினியூவாக எழுத தான் உங்களுக்கு அதனுடைய எனர்ஜி, அதனுடைய பெனிஃபிட்ஸ் கிடைச்சிட்டே இருக்கும். ஓகேயா? சரி, வாங்க இந்த நம்பரை என்னென்னு நான் இதில் காட்டுறேன், அதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே? அனைவரும் வாழ்க வளத்துடன். தேங்க்யூ பஞ்சபூத சக்திகள், தேங்க்யூ யூனிவர்ஸ், தேங்க்யூ ஆல். இதை முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, புண்ணியம் தான் கிடைக்கும். ஸோ ஷேர் பண்ணுங்கள். ஓகேயா? தேங்க்யூ.